எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் யூ கைஸ் ஆர் ஃபைன். 31st நியூ இயர்ஸ் ஈவ் அன்னைக்கு நாங்கள் 10:30 மணி வாக்கில் கிளம்பி ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போனால் ஒரு பார்க்கிங் ஸ்பாட் கூட அவைலபிளாக இல்லை. ஃபைனலி ஒரு ஸ்லாட்டில் காரை வெட்டிட்டு குடுகுடுன்னு ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க ஓடி போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா ரொம்ப க்ரௌடடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த க்ரௌடுக்குள்ளாரையே போய் சட்னி ஆகி ஒரு வழியாக ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குற இடத்த ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் போய் ஒரு 2 minutesல ஃபயர் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த ஃபயர் ஒர்க்ஸை ரொம்ப என்ஜாய் பண்ணும், பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் நியூ இயர் டைமில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃபயர் ஒர்க்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் திஸ் வீடியோ வித் யூர் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டே டியூன்ட் ஃபார் த நெக்ஸ்ட் வீடியோ. என்னோடய வீடியோஸில் இங்கிலீஷில் வேணுமா இல்லைனா தமிழில் வேணுமான்ட்டு கமெண்ட் down below. Thank you for watching. Love you all. And Happy New Year!